மழை பெய்யும். ஆனால் பாசி இருக்கக்கூடாது. மக்களே, என் சகோதரர்களே, என் தமிழச்சிகளே, தமிழ்நாட்டில் மழை பெய்யும் போது எல்லோரும் சின்ன சந்தோஷத்தில் மிதக்கிறோம். ஏனெனில் மழை ஒரு புதுமையின் அறிகுறி. ஆனால் அந்த மழைக்குப் பிறகு வீடுகளில், பள்ளங்களில், கோவில்களில், ஊர்ப்பாதைகளில் பாசி வளர ஆரம்பிக்கிறது. அந்த பாசி என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் காலில் விழும்படி செய்துவிடும். அதுபோலத்தான் தேர்தல் வந்தாலே மழை மாதிரி வாக்குறுதிகள் பெய்யும் பழைய கட்சிகள். அவர்கள் சொல்பவர்கள் எல்லாம் சர்க்கரை பேசும் போலியே இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகள் பாசியாகி உங்கள் வாழ்க்கையையே வீழ்ச்சி அடைய வைக்கும். எத்தனை ஆண்டுகள் இவர்களால் நாம் ஏமாற்றப்பட்டோம். வேலை வாய்ப்புகள் தருகிறோம் என்றார்கள். வேலை இல்லாத பட்டதாரிகள் 10,000 பெண் பாதுகாப்பு உறுதி என்றார்கள். ஆனால் தினமும் கத்திக் கொல்லப்படும் பெண்ணின் செய்தி விவசாயிக்கு தாராள உதவி என்றார்கள். ஆனால் வயலில்தான் உயிரை விட்ட வேதனை. மழை பெய்யட்டும், அதற்கு எதிர்ப்பு இல்லை. ஆனா பாசி இருக்கக்கூடாது. மழை நன்றாக பெய்ய வேண்டுமெனில் அதனுடன் உண்மையும் இருக்க வேண்டும், சேவையும் இருக்க வேண்டும், முடிவும் இருக்க வேண்டும். இந்த முறை நாம் சொல்வது, அடிப்படை வசதிகளுக்கு சட்டத்தில் உரிமை வேண்டும். வாக்கு கேட்டால் வாக்குறுதி மட்டும் அல்ல, வேலைக்கும் சான்று வேண்டும். மக்கள் உணர்ச்சி என்பது ஒரு கரைமறந்த நதி இல்லை, அது பொய்யை அடையாளம் காணும் கடல்காற்று. இன்று நாம் விழிப்புணர்ச்சி இல்லாமல் வாக்களிக்கிறோம் என்றால் நாளை நம் பிள்ளைகள் நமக்கே கேட்பார்கள், அப்பா, அம்மா, ஏன் அந்த விலங்குகளை மீண்டும் அனுப்பினீர்கள்? மழை சுத்தமாக இருக்கட்டும், வாக்களிப்பும் தூய்மையாக இருக்கட்டும். பழைய வசதிகளை மீண்டும் மீண்டும் வாக்குறுதி சொல்லும் கட்சிகளை விலக்குங்கள். புதிய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுங்கள். பாரம்பரியத்தில் ஊன்றிய பொய் கட்சிகளுக்கு இல்லை சொல்லுங்கள். இந்த முறை உண்மைக்கு ஓட்டு போடுங்கள். மழை இருக்கட்டும், ஆனா பாசி இருக்கக்கூடாது.